இன்னைக்கு வந்து ஒரு பேஷண்ட் பார்த்தேன். 3 நாளாக தலைக்கு குளிச்சு இருமல் சளின்ட்டுன்னு பேஷண்ட் வந்தது. எதுக்குமா இப்படி 38-40 வயசில் எதுக்கு இப்படி டெய்லி தலை குளிச்சுட்ருக்க இந்த குளிர்காலத்தில்னு கேட்டால், இல்லை என் ஹஸ்பண்டு வந்து மலைக்கு மாலை போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹஸ்பண்டுங்கெல்லாம் நீங்கள் தான் மாலைக்கு போடுறீங்க, அந்த கோயிலுக்குள்ளே பொம்பளைங்களை விட போகிறது கூட கிடையாது. அப்புறம் எதுக்கு வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை வந்து இப்படி இரு அப்படி இரு ஆச்சாரமாக இரு தலைக்குழி பீரியட்ஸ் வந்தால் பக்கத்தில் வராத இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு எதுக்கு அதுங்களை டார்ச்சர் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஜுரம் வர வைக்கிறீங்க? நீங்கள் மலைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் மட்டும் தலை குளிச்சு நல்லா இருக்க வேண்டியது தானே தோணுச்சு.